ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 கிளாஸ் தண்ணியோட ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஹவர் இது ஊறினா போதும். இது நல்லா ஊறட்டும். இது 3 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா சாஃப்ட் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் இதை எடுத்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து ஒரு ஒயிட் டவல் எதனா போட்டு அதில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆறினா போதும். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம மசாலா பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், ஒரு ஸ்பூன் சாட் மசாலா, கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, இது கூடவே கொஞ்சமாக மஞ்சாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கடலைப்பருப்பு ஆறிட்டுருக்கா பார்க்கலாம். இது ஆல்மோஸ்ட் ஆறிட்டுருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் அந்த துணியை நம்ம திருப்பி போட்டு ஒரு வாட்டி தேய்ச்சி எடுத்தோம்னா இருக்க தண்ணி கூட எல்லாம் காஞ்சிடும். இப்போ இது காஞ்சிட்ருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. இப்போ இதை நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கணும் எண்ணெய். இது நல்லா காஞ்சதும் மேலே ஃப்ரை ஆனதும் இதெல்லாம் மேலே வரும். இந்த டைமில் நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் இருந்தால் அதில் எல்லாம் போயிடும். இந்த மாதிரியே நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இதுக்கு இப்போ நம்ம மசாலா கலந்து வச்சுருக்கோமே அதை போட்டுக்கலாம். இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். 1லேருந்து 1.5 ஸ்பூன் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சூடாக இருக்கப்பவே மசாலா போட்டுக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சாக்கா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு 10 days வரைக்கும் இது நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.